16ஆம் ஆண்டு தமிழின அழிப்பு நினைவு தினத்தை ஒட்டி முள்ளிவாய்க்கால் திடலில் உறவினர்கள் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். இலங்கையில் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தின் போது லட்சக்கணக்கான தமிழர்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டனர். இந்த போர் முடிவுக்கு வந்ததாக அறிவிக்கப்பட்ட மே 18ஆம் தேதி தமிழின அழிப்பின் அடையாளமாக தமிழ் மக்கள் அனுசரித்து வருகின்றனர். தமிழின படுகொலையை நினைவு கூறும் 16வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் நடைபெற்றது. போரில் கொல்லப்பட்ட உறவுகளை நினைத்து குடும்பத்தினர் உறவினர்கள் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். பொதுச்சுடர் ஏற்பட்டு நினைவேந்தலில் பங்கேற்பவர்கள் தீபங்களை ஏற்றி மலர் அஞ்சலி செலுத்தினர். கொல்லப்பட்ட உறவுகளை நினைத்து கண்ணீர் சிந்திய மக்கள் கொல்லப்பட்ட தமிழின மக்களுக்காக நீதி கிடைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர்.